வணக்கம், நான் டாக்டர் விவேக், பிசியோதெரபிஸ்ட் அண்ட் ஆஸ்டியோபதிக் மேனுவல் பிராக்டிஷனர். நியூசோன் ஸ்பைன் அண்ட் ஜாயின்ஸில் நாங்கள் என்ன விதமான கண்டிஷன்ஸ் பார்க்குறோம், பொதுவாக பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கண்டிஷன், சிகிச்சை முறைகள் மற்றும் பயனுள்ள கருவிகள் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு தான் இந்த வீடியோ. என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இங்கே ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன விளக்கம். பொதுவாக என்னென்ன பிரச்சனைகளுக்கு வருவாங்க அப்படின்னா, கை மூட்டில் வீக்கம், வலி, நைட்டில் தூங்க முடியல, இந்த மாதிரியான கஷ்டம், அசைக்க முடியல, கையை சரியாக அசைக்க முடியல, சுருக்கமாக சொன்னால் அசைவு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவோம், வலி பிரச்சனைகள், இதெல்லாம் பொதுவாக நாங்கள் சந்திக்கிற பேஷண்ட்ஸ் சொல்லக்கூடிய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியாச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, கிச்சனில் நின்று முன்ன மாதிரி நிறைய வேலை செய்ய முடியல, முன்னாடி நல்லா வேலை செய்துட்டு இருந்தோம், இப்போ அந்த வேலையோட அளவு நமக்கு குறைஞ்சிருக்கு, அவ்வளோ பண்ண முடியல, இப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் பேஷண்ட்ஸ்ல நம்ம கேட்கலாம். தூங்கும்போது மட்டும் வலி, சிலருக்கு காலில் எந்திரிக்கும் போது வலி, சிலருக்கு நடக்க முடியல, முன்னாடி நிறைய நேரம் நடந்தேன், இப்போ அவ்வளோ தூரம் நடக்க முடியல, நடந்து வர்ற நேரத்தில் மட்டும் பிரச்சனைகள். அதுக்கப்புறம் காலில் உள்ள நரம்புகள் வெளியே தெரிகிற அளவுக்கு சுருண்டு வருது, வலி இருக்குது, காலில் அடிக்கடி வீக்கம் வந்துடுது, வரக்கூடிய சின்ன சின்ன புண்கள் அடிக்கடி வருது, வந்து போகுது, ஆறுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்குது, காலில் கொஞ்சம் கருத்து போயிருக்குது, கலர் மாறி இருக்கு. இப்போ அசைவு பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கழுத்தில் வரக்கூடிய அசைவு, சிலர் முன்ன மாதிரி முழுசா திரும்பி பேச முடியல, ஆனால் வலி பெருசா இல்லை, ஆனால் என்னால் கம்ப்ளீட்டாக திரும்பி பேசவோ ஒரு ஆள் பார்த்து பேசவோ முடியல. அப்படி திடீர்னு நான் திரும்பிட்டேன்னா தலை சுத்துது, சில சமயங்களில் வலியோட சேர்ந்து வருது, சில சமயங்களில் கழுத்தில் களைப்பாக இருக்குது, இப்படி எல்லாம் வித்தியாசமான சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அசைவோடு சேர்ந்தது தான். இந்த அசைவு பிரச்சனைகள்னு சொல்லும்போது, சாதாரணமாக அசைவு தானே, முழுசாக அசைக்க முடியலன்னு ஆரம்ப கட்டத்தில் நம்ம விட்டுட்டோன்னா நாளைக்கு அசைச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். சில சமயங்களில் அந்த பிரச்சனைகள் தன்னால் சரியாயிடும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சில சமயம் சரி ஆகலை அப்படின்னா என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம வலியை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வலின்றது ஒரு உணர்ச்சி, ஒரு பிரச்சனையோட காரணம், ஒரு அறிகுறி தான் வலி. அப்போ வலி அசச் ஒரு ப்ராப்ளமா கிடையாது, வலி ஒரு அறிகுறி. உள்ள இருக்க பிரச்சனைகள் என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்குதோ அதை வெளியே காட்டக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல், அதுதான் வலி. அப்போ நம்ம வலியை மாத்திரம் குறைக்கிறனால முழு பிரயோஜனமும் கிடைக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு எலும்பு மூட்டு தேஞ்சிருக்குது, அந்த தேஞ்ச மூட்டுகள்ல இருந்து மேற்கொண்டு உள்ள அழுத்தம் காரணமாக வலி வெளிப்பாடா காட்டுது. இப்போ நியூசோன் ஸ்பைன் அண்ட் ஜாயின்டின் சிகிச்சை முறைகள். பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன். மூட்டு எலும்புகளின் இயல்பான மற்றும் சீரான அமைப்பு தசை செயல்திறன் குறைவினால் மாற்றம் அடைகிறது. அந்த அமைப்பை சரி செய்வதுதான் பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன். அதாவது பாடியோட மெக்கானிக்ஸ், ஒரு மிஷின் மாதிரியான மெக்கானிக்ஸ் மூட்டுல இருக்கிறது மாறி போய் இருக்கிறது தான் இதை காட்டுது. அப்போ இந்த மாற்றத்தை சரி செய்யறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான் பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன். இன்னும் இதுல கொஞ்சம் கூட நம்ம தெளிவா சொன்னோம் அப்படின்னா, வலி வரும்போது அதுக்கு கூட சேர்ந்து எலும்பு மூட்டு தேய்மானங்கள் நடக்குது. இப்போ நம்ம அந்த தேய்மானங்களை சரி பண்றதுக்கு பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன் பண்ணும்போது மேற்கொண்டு அந்த அழுத்தம் முட்டுகளுக்குள்ள வர்றதில்லை. அப்போ ஏற்கனவே உருவாயிருக்கிற தேய்மானங்கள் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணும். பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன்ஸ் சொல்றதும் அது தன்னைத்தானால உடம்பு சரி பண்றதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சாதகமான நிலை. ஸ்பைனல் அலைன்மெண்ட்னு சொல்லும்போது அந்த அமைப்பு சரியில்லாம சில மாற்றங்கள் இருக்கலாம். ஸ்பைனல் அலைன்மெண்ட் மூலமா கழுத்து மற்றும் முதுகின் அமைப்பை நிலைப்படுத்த தசைகளில் உள்ள இறுக்கம் அல்லது செயல்பாட்டை சரி செய்து டிஸ்க் மற்றும் சிறிய மூட்டுகளில் இருக்கும் அழுத்தத்தை நீக்க முடியும். நம்ம ஸ்பைனல் அலைன்மெண்ட் கரெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது அந்த ப்ராப்ளம்ஸை நம்ம சரி பண்ணலாம். கிளாஸ் 3 லேசர். கிளாஸ் 3 லேசர்னு சொல்கிறது ஒரு மெடிக்கல் லேசர்னு சொல்லுவோம். அது ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட். இப்போ இந்த கிளாஸ் 3 லேசர் பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட், வலி எதுவும் இருக்காது, எதுவும் பெருசாக தெரியாது. ஆனால் நம்ம குறிப்பாக நம்ம கண்டுபிடிச்ச இடத்துல உள்ள இன்ஃப்ளமேஷன்ஸை அதை பாயிண்ட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறனால உள்ள இன்ஃப்ளமேஷன்ஸ் ஹீல் ஆகிடும், சரியாயிடும். அப்போ மேற்கொண்டு உள்வீக்கம், தசைகளோட பிரச்சனைகளை அது உள்ளே போய் சரி பண்ணுது. அப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்கிற இஎஸ்டபிலிட்டி, அதாவது இஎஸ்டபிலிட்டி கருவின்னு சொல்லும்போது அது குறிப்பிட்ட சவுண்ட் வேவ்ஸை உள்ளே ப்ரொடியூஸ் பண்ணி அது என்ன பண்ணுது, அந்த இறுக்கமான தசைகள், மூட்டுகள், உள்ள லிகமெண்ட்ஸ், ஜவ்வு, இதுகளெல்லாம்
சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. இந்த இறுக்கமான தசை மூட்டுகளை நம்ம ரிலீஸ் பண்ணுற மூலமாக நமக்கு பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன்ஸ் நம்ம பண்ணும்போது கூடுதல் அட்வான்டேஜ். அதாவது இறுக்கமான தசைகளில் பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன்ஸ் முழுமையாக பண்ண முடியாது. அந்த தசைகளோட இறுக்கத்தை குறைக்கிறனால நம்மளால் பயோமெக்கானிக்கல் கரெக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாக நுட்பமாக பண்ண முடியும். அதனால உங்களோட பிரச்சனைகள் நம்ம முதல்ல பார்த்த மாதிரி வலி, வேதனை, அசைவு பிரச்சனைகள் குறையும். இப்போ நம்ம பாஸ்சர் அப்படின்ற அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வருவோம். பாஸ்சர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட். தெளிவான விளக்கம் சொல்ல போனோம்னா அது ஒரு ஓய்வு நிலை. ஓய்வு நிலைன்னு நம்ம சொல்லும்போது ரெஸ்ட் கிடையாது. நம்ம ஒவ்வொரு தசைகளோட ஓய்வாக நம்ம நிற்கும்போது அது ஒரு நிலையான ஸ்டாண்டிங் பாஸ்சர், உட்காரும்போது அது ஒரு சிட்டிங் பாஸ்சர் அப்படி சொல்லுவோம். ஸோ இந்த பாஸ்சரில் வரக்கூடிய மாற்றங்கள், அப்போ வந்து ஓய்வு நிலை சரியாக கிடைக்கலன்னா அந்த தசைகள் எப்போவுமே ஒரு தளர்வான, அதாவது ஒரு ப்ரெஷரைஸ்டு சிச்சுவேஷன், அழுத்தமான நிலையில் இருக்கும். அப்போ அந்த பாஸ்சர் தப்பாக இருக்கும்போது குறிப்பிட்ட இடங்களில் அழுத்தம் அதிகமாகுது. அப்போ பாஸ்சரோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த ஓய்வு நிலையை நாம் கண்டறிஞ்சு அசஸ் பண்ணி ட்ரீட் பண்ணக்கூடியது பாஸ்சரல் கரெக்ஷன். அந்த நிலைகளை, அந்த மசில்ஸோட அழுத்தம், தசைகளோட அழுத்தம், ஜாயின்ஸ், மூட்டுகளோட அழுத்தத்தை சரி பண்ணுறது தான் பாஸ்சரல் கரெக்ஷன். ஆஸ்டியோபதி அண்ட் கிரேனியோசாக்ரல் சிகிச்சை இதை பற்றி பார்க்கும்போது அதோட பேசிக் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உடல் அமைப்பானது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அது இப்போ முட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் முட்டை மாத்திரம் நம்ம சுற்றி பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை கொடுக்கும்போது சரியாகலாம், தற்காலிகமாக சரியாகலாம், முழுமையாக சரியாகிறது இல்லை. அதோட அழுத்தம் இன்னொரு ஜாயிண்ட்லேருந்து, மேபி ஸ்பைன்லேருந்து வரலாம், இல்லைனா இடுப்புலேருந்து வரலாம், கால் தசைகள்லேருந்து கூட வரலாம். ஏன்னா நிறைய பேருக்கு முட்டில் பிரச்சனை இருக்கும்போது ஆங்கிள் கணுக்கால்லையும் பிரச்சனை இருக்கும், உள்ளங்கால்லையும் பிரச்சனை இருக்கும், பின்னுக்குள்ள தசைகள் காஃப் மசில்னு சொல்லுவோம், அதுலேயும் பிரச்சனை இருக்கும். மொத்தமாக கனெக்ஷன்ஸை பார்த்து ஃபேஷியல் கனெக்ஷன்ஸ்னு சொல்லுவோம். பாடியோட ஃபேஷியான்னு சொல்லும்போது நம்ம ஸ்கின்னுக்கு, தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஃபேஷியா நம்ம உடம்பில் இருக்கிறதுனால ஒரு தசையில் சில பாதிப்புகள் இருக்கும்போது பக்கத்தில் இருக்க தசை மற்றும் மூட்டுகளில் பாதிப்பு தெரியுது. அந்த மசில்ஸோட அழுத்தம், தசைகளோட அழுத்தம், ஜாயின்ஸ், மூட்டுகளோட அழுத்தத்தை சரி பண்ணுறது தான் ஆஸ்டியோபதி ட்ரீட்மெண்ட். மேலும் இதில் நுணுக்கமான சின்ன அசைவுகள் தான், ரொம்ப துல்லியமான நுட்பமான அசைவுகள் தான் இருக்கும். நம்ம வலியோ தளர்வுகளோ இந்த அசைவுகள் மூலமாக உருவாகிறது இல்லை. ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய அசைவுகள் தான் இதெல்லாம். இதுதான் ஆஸ்டியோபதி அண்ட் கிரேனியோசாக்ரல் சிகிச்சையோட அடிப்படை. இப்போ இந்த சிகிச்சையை நம்ம யூஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுற மூலமாக முழுமையான நிலைக்கு, முழுமையான ஃபங்க்ஷனல் ரிஹாப், பழைய நிலைமைக்கு அவங்க திரும்ப முடியும். எல்லா செயல்பாடுகளையும் நார்மலாக செய்ய முடியும். அடுத்த கட்டமாக கிரேனியோசாக்ரல் ட்ரீட்மெண்ட். கிரேனியோசாக்ரல் தெரபி. உடலின் திசுக்கள் மற்றும் திரவங்களில் குறிப்பிட்ட சீரான அதிர்வுகள் உள்ளன. இந்த அதிர்வுகளை உணர்ந்து இறுக்கம் அல்லது செயல் இழப்பு போன்ற மாற்றங்களை கண்டறிய கிரேனியோசாக்ரல் தெரப்பி உதவுகிறது. இதுதான் கிரேனியோசாக்ரல் சிகிச்சையோட அடிப்படை. இப்போ இந்த சிகிச்சையை நம்ம யூஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுற மூலமாக பழைய நிலைமைக்கு அவங்க திரும்ப முடியும். இந்த வீடியோ பற்றி டவுட்ஸ் இருந்தால் கால் பண்ணலாம், கிளியர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். 49498843749